குஜராத் நீதிமன்ற தீர்ப்பு முதல் நாள் வந்த பிறகு 24 மணி நேரத்தில் பதவி நீக்கம் செய்த சபாநாயகர் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு காலம் தாழ்த்துவாரேயானால் அது சபாநாயகர் இருக்கைக்கு உள்ள மரியாதையை சீர்குலைக்கும். நடைமுறையில் இந்த 8, 9, 10 நடக்கக்கூடிய நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அவர் கலந்து கொள்வாரா, ஸ்பீக்கர் இதை ஏற்றுப்பாரா, இல்லை வேறு ப்ரொசீஜரல் ரேங்க்லிங்ஸ் அப்படி கூட எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா ஆர்டர் காப்பி கையில் இருக்குன்னா ஸ்பீக்கரை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒரு வேளை ஒரு ஸ்பீக்கர் ஏற்றுக்க மறுத்து காலதாமதம் செய்தால் அது கண்டிப்பாக பாஜகவின் அச்சத்தை, கோழைத்தனத்தை தான் காட்டுகிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட எல்லா அவயவங்களும் துவண்டு போய் தோல்வியடைந்து மோடி காலடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்முடைய கடைசி நம்பிக்கையாக, சராசரி இந்திய அணியின் கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடியது உச்சநீதிமன்றம். அந்த நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் காப்பாற்றி இருக்கிறது. நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் பெண்டிங்கில் இருக்கும்போது வேறு எந்த பில்லையுமே பாஸ் பண்ணக்கூடாது. கூச்சமே இல்லாமல் வேகங்கட்டு ஸ்பீக்கர் எல்லா பில்லையும் சகட்டு மேனிக்கு அடிச்சு தள்ளின்னு இருக்கார். ஸோ இது இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான கொடும் தாக்குதல் தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இந்த குஜராத்துக்கு வரக்கூடிய தீர்ப்புகள் வினோதமானவையாக இருக்கின்றன என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்று தான் நாம் பார்க்க வேண்டும். குஜராத்திலேருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் ஏன் இவ்வளவு தூரம் மோசமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, வினோதமாக இருக்குன்னு வேறு யாராவது பேசுனாங்கன்னா அது ஐ திங்க் நீதிமன்ற அவமதிப்பாக கூட எடுத்துக்கொள்ளப்படலாம். பட் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறதால சங்கிகளால் எதுவும் பண்ண முடியல. கையது கொண்டு மெய்யதை பற்றி அமைதியாக நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க. கேவலமான வார்த்தைகளில் ஜுடிஷியரிய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களை எல்லாம் மிக கேவலமான மொழிகளில் அவர்களை விமர்சிக்கிறார்கள். பட் அட் த சேம் டைம் அவங்களால அதை தாண்டி ஒன்றும் பெருசாக பண்ண முடியல. ப்ராப்ளமே ராகுல் காந்தி அசெப்ட் பண்ணாமல் இருக்கிறது. ராகுல் காந்தி தான் பிரதமர் கேண்டிடேட்னு ஆக்ரோஷமாக சொல்ல ஆரம்பிச்சார்னா காங்கிரஸுக்கு பின்னால் நிற்பாங்க. அவர் அசெப்ட் பண்ண மறுக்கிறார். மோடி 3வது முறையாக பிரதமர் ஆகிறது உறுதின்னு சங்கிகளும் பாஜக ஆதரவாளர்களும் எம்எல்ஏ எம்பிஸும், குறிப்பாக எம்பிஸும் மத்திய மந்திரிகளும் கனவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள எவ்வளோ சங்கு ஊதுனாலும் அது கேட்காது. கடைசியாக 2024 பெருசாக சங்கு ஊதுவாங்க பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. அந்த சங்குலி கேட்ட பிறகு தான் இவர்களுக்கு புத்தி வரும். வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் வணக்கம் சார். ராகுல் காந்திக்கு அவருடைய தண்டனைக்கான இடைக்கால தடை என்பது கிடைத்திருக்கிறது. அவர் இப்போ எம்பியாக தொடர்கிறார் அப்படிங்கிற அந்த ஸ்டே வந்த பிறகும் கூட இன்னமும் ரீஇன்ஸ்டேட் பண்ணுறதில்ல, அவரை மீண்டும் உறுப்பினராக அங்கீகரிக்கிறதுல ஒரு ப்ரொசீஜரல் டிலே இருக்குது. எப்படி பார்க்குறீங்க? இது இன்டென்ஷனலாக இல்லை? இல்லை, அதான் நேற்று தான் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. 24 ஹவர்ஸ் இப்போ தான் ஆகுது. இப்போ நம்ம இன்றைக்கு சனி ஞாயிறு நாடாளுமன்ற அலுவலகத்திற்கு விடுமுறை. ஏற்கனவே அதிர் ரஞ்சன் சௌத்ரி அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் காப்பியை ஸ்பீக்கர்கிட்ட கொடுத்துருக்காரு, மக்களவைத் தலைவரிடம் கொடுத்துருக்கிறார். அவர் என்ன பண்ணுவார்னு தெரியல. ஏன்னா 8, 9 நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது விவாதம், 10ஆம் தேதி பிரதமருடைய பதிலுரை இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு விட்டுட்டோம்னா 7ஆம் தேதி ஒர்க்கிங் டே, ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டே அன்னைக்கு ஸ்பீக்கர் டிசைட் பண்ணுறாரா அல்லது ஏதாவது ஒரு காலதாமதம் செய்வாரா என்பது அவருக்கே வெளிச்சம். அவர் குஜராத் நீதிமன்ற தீர்ப்பு முதல் நாள் வந்த பிறகு 24 மணி நேரத்தில் பதவி நீக்கம் செய்த சபாநாயகர் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு காலம் தாழ்த்துவாரேயானால் அது சபாநாயகர் இருக்கைக்கு உள்ள மரியாதையை சீர்குலைக்கும். தெரியல, நமக்கு அது என்ன நடக்குன்னு தெரியாது. அதனால் நம்ம அவசரப்பட்டு கருத்து சொல்ல முடியாது. நான் எப்படி பார்த்தாலும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் மக்களவையில் முக்கியமான உறுப்பினர் அவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தில் இருக்கவர், அதிகாரப்பூர்வமாக இல்லாட்டியும் அவர் பேசாமல் போவது என்பது ஜனநாயகத்துக்கு நல்லது. அப்படி ஏதாவது சூழ்ச்சிகள் நடந்தால் அது பாஜகவின் அச்சத்தை தான் காட்டுகிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இது காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பலமாக, அது மென்டலி உள்ள, அதை தாண்டி அவர்களுக்கு ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷனல் ரீதியாகவும் கூடுதல் பலமாக பார்க்கலாமா? கண்டிப்பாக. அதாவது ஒரு ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா மொரால் பூஸ்டர், உளவியல் ரீதியிலான ஒரு உத்வேகம். இது நம்ம ஏற்கனவே பல முறை பேசியது போல் இன்றைக்கு எதிர்க்கட்சிகளின் பிரச்சனை என்பது தோல்வி அல்ல, தோல்வி மனப்பான்மை. நரேந்திர மோடியும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இவர்களின் தொங்கு சதையாக இருக்கக்கூடிய மனசாட்சியை, ஆன்மாவை விற்று பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஊடகங்களில் 90% இந்திய ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட 90% கோடி மீடியா என்று நாம் சொல்லக்கூடிய அந்த மீடியா வெற்றிகரமாக சாதித்து முடித்த காரியம் என்பது மோடி என்பவர் இன்னும் 30-40 ஆண்டுகளுக்கு இந்தியாவை ஆள்வதற்காக பிறந்தவர். பாஜக தான் தனிப்பெரும்பான்மையுடன் இந்தியாவை ஆளப்போகிறது. 2024 தேர்தல் என்பது முடிந்து போன விஷயம். ஆங்கிலத்தில் சொல்வதனால் இட்ஸ் அ டன் டீல். மோடி 3வது முறையாக பிரதமர் பதவி ஏற்பது என்பது ஜஸ்ட் அ ஃபார்மாலிட்டி தான் என்று ஒரு எண்ணத்தை, கருத்தை, தவறான பிம்பத்தை எதிர்க்கட்சிகள் மனங்களில் விதைத்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் தனிநபர்களாகட்டும், ஸ்தாபனங்களாகட்டும், சமூகங்களாகட்டும்
தோல்விகள் வரலாம், தோல்வி மனப்பான்மை வரக்கூடாது. ராபர்ட் ப்ரூஸ் 6 முறை தோற்றும் 7வது முறை வெற்றி பெற்றது காரணம் அவனுக்கு தோல்விகள் வந்ததை ஒழிய தோல்வி மனப்பான்மை வரவில்லை. கஜினி முகமது 17 முறை படையத்தான்னா அவனுக்கு தோல்வி மனப்பான்மை வரவில்லை அவனுக்கு. ஆகவே தோல்வி மனப்பான்மை இல்லாத மனிதர்கள் தான் வெற்றி பெற முடியும். ஆனால் தங்களுடைய எதிரிகளின் மனங்களில் தோல்விகளை அல்ல, தோல்விகளையும் தாண்டி, ஆஃப்கோர்ஸ் தோல்விகள் இருக்குது, தோல்விகளை தாண்டி தோல்வி மனப்பான்மை விதைக்கக்கூடியவர்கள், மைண்டு கேம் ஆடுறவங்க. அதை தான் மோடி வெற்றிகரமாக செய்திருக்கிறார். ஆகவே அப்படி பார்க்கும்பொழுது சைக்கலாஜிக்கல் பூஸ்டர்ஸ் தேவைப்படுது. அது இந்த ராகுல் காந்தியோட இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு, நேற்றைய தீர்ப்பிற்கு பிறகு அவருக்கு அவதூறு வழக்கில் 2 ஆண்டுகள் தண்டனை கொடுக்கப்பட்ட குஜராத் கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பில் கன்விக்ஷன் என்று சொல்லக்கூடிய தண்டனையை நிறுத்தி வைத்ததன் மூலம் அவர் மீண்டும் மக்களவை உறுப்பினராக எம்பியாக பதவி பெற்றுவிட்டார். இட்ஸ் ஒன்லி ஃபார்மாலிட்டி. ஸ்பீக்கர் அவர் அலோவ் பண்ணுறதுன்னு இட்ஸ் ஒன்லி ஃபார்மாலிட்டி. இஸ் எம்பி ஸ்டேட்டஸ் ஹஸ் பின் ரெஸ்டோர்டு. ஆனால் நடைமுறையில் இந்த 8, 9, 10 நடக்கக்கூடிய நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அவர் கலந்து கொள்வாரா, ஸ்பீக்கர் இதை ஏற்றுப்பாரா, இல்லை வேறு ப்ரொசீஜரல் ரேங்க்லிங்ஸ் அப்படி கூட எதுவும் பண்ணவே முடியாது. ஏன்னா ஆர்டர் காப்பி கையில் இருக்குன்னா ஸ்பீக்கரை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒரு வேளை அவர் ஸ்பீக்கர் ஏற்றுக்க மறுத்து காலதாமதம் செய்தால் அது கண்டிப்பாக பாஜகவின் அச்சத்தை, கோழைத்தனத்தை, பாஜகவின் எப்படி சொல்வது, பாஜகவுடைய அந்த அப்பட்டமான ஜனநாயக விரோத போக்கைத்தான் காட்டுகிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த முறை இது குறித்து நம்ம பேசும்பொழுது நீங்கள் குறிப்பிட்டீங்க, இட் இஸ் நாட் த ராகுல் காந்தி ஹூஸ் ஆன் ட்ரையல் பட் த இந்தியன் ஜுடிஷியரி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ அந்த ஒரு குறைந்தபட்ச நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறதா மக்கள் மத்தியில்? 100%. எல்லா அவயவங்களும், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட எல்லா அவயவங்களும் துவண்டு போய் தோல்வி அடைந்து மோடி காலடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்முடைய கடைசி நம்பிக்கையாக, சராசரி இந்திய அணியின் கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடியது உச்சநீதிமன்றம். அந்த நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் காப்பாற்றி இருக்கிறது. ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் 163 ஆண்டு கால இந்த சட்டத்தில் பேசப்படக்கூடிய, எழுதப்படக்கூடிய வார்த்தைகளுக்காக தண்டிக்கப்படுபவர்கள் என்பவர் மிக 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 குறைவு. அதுவும் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுத்ததே கிடையாது. ரொம்ப கொடுத்துருக்காங்க, ரேராக கொடுத்துருக்காங்க. அதுவும் லிபல்னு சொல்லக்கூடிய எழுத்து மூலமாக வரக்கூடிய அவதூறுக்கு கொடுத்திருக்கிறார்கள். வாய்மொழியாக வரக்கூடிய அவதூறு, ஸ்லாண்டர், அதற்கு கொடுத்ததே கிடையாது. 163 ஆண்டு கால அந்த வரலாற்றில், இந்த குற்றவியல் நடைமுறை சட்ட வரலாற்றில் இது இல்லவே இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட்டை சாதாரணமாக கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குறாங்கன்னா ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் அப்படி சொல்ல முடியாட்டியும் எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ஸில் கொடுக்குறாங்கன்னா என்ன காரணத்துக்காக மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கன்றதை அதை பதிவு பண்ணணும். அந்த மாதிரி எதையுமே இந்த ட்ரையல் ஜட்ஜ் பதிவு பண்ணலை. அதுதான் உச்சநீதிமன்றம் நேற்று கேட்டிருக்கிறது. ஏற்கனவே ரஃபால் வழக்கில் ஒரு கண்டெம்ப்ட் பெட்டிஷனில் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பை அதை தவிர வேறு எதையும், அதை மேற்கோள் காட்டினது தவிர வேறு எதையுமே கீழமை நீதிமன்றம் சொல்லலை. அது அந்த கிரவுண்ட்ஸ்லையும் தான் ராகுல் காந்தியோட கன்விக்ஷனுக்கு ஸ்டே கிடச்சிருக்கு. ஆகவே இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயம் என்பது இது இந்தியன் ஜுடிஷியரி இஸ் ஆன் ட்ரையல் நான் சொன்னேன், அது உண்மைதான். அது ஏன்னா ட்ரையல் கோர்ட், அப்பலேட் கோர்ட்டான செஷன்ஸ் கோர்ட், ஹை கோர்ட் எல்லாமே அது இது ஏதோ பஞ்சமாக பாதகம், கொலைப்பழி மாதிரி, கொலை செஞ்சிட்ட மாதிரி, கொலை வழக்கு மாதிரி இவ்வளோ டீட்டெயில்டாக இவ்வளோ பெரிய ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் அபத்தமானது. அதை தான் உச்சநீதிமன்றம் மறுமொழிகளில் சொல்லியிருக்கிறது, வேற்றுமொழிகள். இது ஒரு நல்ல தீர்ப்பு. இந்திய உச்சநீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கை, இந்திய நீதித்துறையின் மீதான நம்பிக்கை மீண்டும் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ராகுல் காந்தி உள்ளே வந்ததுனால என்ன ப்ரொசீஜரெல்லாம் பார்லிமெண்ட்டில் இந்த 12 நாள் நடக்கிறதுலேருந்து மாறிட போகுதுன்னு ஒரு கேள்வி வருது. இல்லை, பிரச்சனைகள் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒத்தி வைக்கப்படுகிறது, அதற்கு நடுவில் பில்ஸை பாஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னும் பொழுது இதற்குள்ள ராகுல் காந்தியால் இப்பொழுதுக்கு எந்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது தானே? ஒன்றும் ஏற்படுத்த முடியாது. தட்ஸ் வாட் ஐ எம் சேயிங். இட்ஸ் ஒன்லி சைக்கலாஜிக்கல் பூஸ்டர். எதுவுமே மாறப்போகிறதில்ல. இன்ஃபேக்ட் இந்த நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனோட முடிவு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். த கவர்மெண்ட் இஸ் சேஃப், வெரி மச் சேஃப். அவங்களை 338 இவங்க எல்லாரும் கூட்டினாலே 140, 150 தான் வருது. கவர்மெண்ட்டுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. பட் இட்ஸ் அ கொஸ்டின் ஆஃப் ப்ரொப்ரைட்டி. நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் பெண்டிங்கில் இருக்கும்போது வேறு எந்த பில்லையுமே பாஸ் பண்ணக்கூடாது. கூச்சமே இல்லாமல் வேகம் கட்டு ஸ்பீக்கர் எல்லா பில்லையும் சகட்டு மேனிக்கு அடிச்சு தள்ளின்னு இருக்கார். ஸோ இது இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான கொடும் தாக்குதல் தான் நம்ம இதை எடுத்துக்கணும். ராகுல் காந்தி பேசுகிறதால அங்கே ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. பட் மக்களின் தலைவராக இன்று ராகுல் காந்தி இருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து இல்லாவிட்டாலும் அவர் ஒரு மக்களின் தலைவர். அவர் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தான். பிரதான எதிர்க்கட்சி தலைவரை சூழ்ச்சியால் வீழ்த்திட்டு அந்த சூழ்ச்சியை வென்றெடுத்து நீதித்துறை தலையிட்டால் அவர் மீண்டும் பதவியை பெற்ற பிறகும் அவரை சபையில் விட மாட்டேன்னு சபாநாயகர் நேரடியாக சொல்ல மாட்டார். அண்டர் மை கன்சிடரேஷன் வார், அப்புறம் கிளாரிஃபிகேஷன் வார். கரெக்டாக 10ஆம் தேதி மோடி பதில் சொல்கிறதுக்கு 1 மணி நேரம் முன்னால் அவர் அலோவ் பண்ணுவார். இந்த கேலி கூத்துகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதான் இந்தியா அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட எல்லா அவயவங்களும் தோல்வியடைந்து துவண்டு போய் மோடி காலடியில் விழுந்து கிடக்கக்கூடிய துர்பாகியமான ஒரு காலகட்டத்தில்
ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பின்புலத்தில் பார்க்கும்பொழுது உச்சநீதிமன்றத்தின் நேற்றைய தீர்ப்பு என்பது நமக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக டு சர்டன் எக்ஸ்டென்ட் ஒளிக்கீற்றுகளை கொடுத்திருக்கிறது என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குஜராத் மாநிலத்தில் கொடுக்கப்படக்கூடிய தீர்ப்புகள் ஆர் குவைட் இன்ட்ரெஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நேற்றைக்கு நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது ஒரு கமெண்ட்டாக அது பாஸ் ஆகிருக்கு. பட் இதை தாண்டி லோயர் கோர்ட் ஏன் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி தான் இந்த ஸ்டேவை கிராண்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல ஃபிக்ஸிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அட் லோயர் கோர்ட்ஸ் அப்படிங்கிறதும் கூட தேவையா அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி நகருது. அது பதிவு பண்ணி தான் ஆகணும். அந்த கருத்தை நம்ம பதிவு பண்ணாமல் இருக்க முடியாது. அதாவது லோயர் கோர்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸால் தான் இவ்வளவு சிக்கல்கள் வருது. அது குஜராத்லேருந்து வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ் ஸ்ட்ரேஞ்ச், வெரி ஸ்ட்ரேஞ்ச் அண்டு ஆச்சரியமாக இருக்குன்றது ரொம்ப மென்மையான ஒரு மொழி. ஏன்னா தன்னுடைய கீழமை நீதிமன்றத்தை குறித்து உச்ச நீதிமன்றமே மேலும் கடுமையான வார்த்தைகளை பேசினால் அது நன்றாக இருக்காது என்பதால் அவர்கள் நயத்தகு நாகரிகத்துடன் அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கு இதையே மற்றவங்க சொன்னாங்கன்னா அவங்க மேலே கண்டெம்ட் கூட பாயலாம். குஜராத்லேருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் ஏன் இவ்வளவு தூரம் மோசமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, வினோதமாக இருக்குன்னு வேறு யாராவது பேசுனாங்கன்னா அது ஐ திங்க் நீதிமன்ற அவமதிப்பாக கூட எடுத்துக்கொள்ளப்படலாம். பட் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறதால சங்கிகளால் எதுவும் பண்ண முடியல. கையது கொண்டு மெய்யதை பற்றி அமைதியாக நவத்வாரங்களையும் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். மறைமுகமாக எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க, கேவலமான வார்த்தைகளில் ஜுடிஷியரியை தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களையெல்லாம் மிக கேவலமான மொழிகளில் அவர்களை விமர்சிக்கிறார்கள். பட் அட் த சேம் டைம் அவங்களால் அதை தாண்டி ஒன்றும் பெருசாக பண்ண முடியல. இந்த குஜராத்திலிருந்து வரக்கூடிய தீர்ப்புகள் வினோதமானவையாக இருக்கின்றன என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்று தான் நாம் பார்க்க வேண்டும். இது வரைக்கும் அப்போசிஷன் அப்படிங்கிற அந்த INDA-க்குள்ள பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா அமாங் ஈக்குவல்ஸ் அப்படிங்கிறத தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ராகுலுக்கு அகைன் அவரால் கண்டெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆங்கிள் வரும் பொழுது எதுவும் ஃப்ரிக்ஷன் உருவாக வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அவரே தன்னை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக போடலை. அதனால் பிரதமர் போட்டிக்கு மற்றொரு போட்டியாளர், பிரதமர் பதவிக்கு மற்றொரு போட்டியாளர் விட்டால் அந்த ஃபிக்ஷன் உருவாகிவிட்டதா என்ற கேள்வி தேவையற்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா ப்ராப்ளமே ராகுல் காந்தி அசெப்ட் பண்ணாமல் இருக்கிறது. ராகுல் காந்தி தான் பிரதமர் கேண்டிடேட்னு ஆக்ரோஷமாக சொல்ல ஆரம்பித்தார்னா ஒன்றா சீட்டு கட்டு கீழே விழுற மாதிரி சரிகிற மாதிரி எல்லாரும் காங்கிரஸ் காலடியில் விழுவாங்க. கண்டிப்பாக காலடியில் விழாட்டியும் காங்கிரஸுக்கு பின்னால் நிற்பாங்க, சரியான வார்த்தைகளில் சொல்கிறதுனா. அவர் அசெப்ட் பண்ண மறுக்கிறார். அதனால் இந்த தீர்ப்பு அவர் இப்போ கண்டெஸ்ட் பண்ணலான்ற தீர்ப்பு வந்த பிறகு போட்டி ஏதாவது வருமா அப்படின்னா வராது. ஏன்னா அவர் ஏற்கனவே ரேஸில் இல்லை, களத்தில் இல்லாத ஒருவரை பற்றி அவங்க ஏன் கவலைப்பட போகிறாங்க? இட்ஸ் அ கொஸ்டின் ஆஃப் ப்ரொப்ரைட்டி, இட்ஸ் அ கொஸ்டின் ஆஃப் டெமோக்ரஸி, இட்ஸ் அ கொஸ்டின் ஆஃப் அப்போசிஷன் ரைட்ஸ். நேற்று உச்ச நீதிமன்றம் ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயம் சொல்லிச்சு. அதாவது ராகுல் காந்தியின் MP பதவி பறிக்கப்பட்டதால் மக்களவை உறுப்பினராக அவர் செயல்படக்கூடிய அவருடைய உரிமை மட்டும் பறிக்கப்படவில்லை, அவருக்கு வாக்களித்த தொகுதி மக்களின் உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கு. அருமையான வாசகங்கள். இந்த புரிதல் ட்ரையல் ஜட்ஜுக்கு இல்லை, செஷன்ஸ் ஜட்ஜ், அப்பெலட் ஜட்ஜுக்கும் இல்லை, ஹைகோர்ட் ஜட்ஜுக்கும் இல்லை. ஸோ அதிர்ஷ்டவசமாக உச்சநீதிமன்றம் அந்த ப்ரொவிஷன்ஸ்க்கு சரியான விளக்கத்தை கொடுத்துருக்கு. ஏன் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, அதுக்கு என்ன காரணத்தை சொல்கிறீங்கன்னு ட்ரையல் ஜட்ஜு கிடுக்கிப்பிடி போட்டு கேள்வி கேட்டிருக்குது. மற்றபடி குஜராத்லேருந்து வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ரேஞ்சுன்னு சொன்னதை நம்ம பெருசாக விவாதிக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. பட் அதை தாண்டி நாம் ஒரு லிமிட்டுக்கு மேலே போய் விவாதிப்பது என்பது இப்போ இருக்க காலகட்டத்தில் ஐ திங்க் அது தவிர்க்கப்பட வேண்டியது என்று தான் நான் கருதுகிறேன். இப்போ வெளிப்படையாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு ரிமூவலுக்கு அவர் டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆன பிறகு இருந்த ஸ்பீடு ரீஇன்ஸ்டேட்மெண்ட்டுக்கு இல்லை அப்படிங்கிறது தான். பட் அதை பற்றியெல்லாம் வர விமர்சனங்களை BJP கேர் பண்ணுமான ஒரு கொஷின் இருக்குல்ல? அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் பாஜகவினரும் பாஜக தலைவர்களும் மத்திய அமைச்சர்களும். தாங்கள் தான் நிரந்தரமாக இந்தியாவை ஆளப்போகிறோம், அல்லது குறைந்தது இன்னும் 30-40 ஆண்டுகளுக்கு ஆளப்போகிறோம், எங்களை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, 24 தேர்தல் முடிஞ்சு போச்சு, ஃபார்மாலிட்டி தான், சும்மா அனௌன்ஸ் பண்ண வேண்டியது ரிசல்ட்டுன்ற ஃபார்மாலிட்டி தான் பேலன்ஸு, மோடி 3வது முறையாக பிரதமர் ஆகிறது உறுதின்னு சங்கிகளும் பாஜக ஆதரவாளர்களும் MLA MPஸும் குறிப்பாக MPஸும் மத்திய மந்திரிகளும் கனவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவங்கள எவ்வளோ சங்கு ஊதுனாலும் அது கேட்காது. கடைசியாக 2024 பெருசாக சங்கு ஊதுவாங்க BJPயை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. அந்த சங்குலி கேட்ட பிறகு தான் இவர்களுக்கு புத்தி வரும். இப்போ அது ஆணவமான பேச்சு. அப்சல்யூட்லி தே ஆர் அண்டர் டெரிபிள் வாட் கேன் ஒன் சே அரகன்ஸ். அழிச்சாட்டியத்தின், ஆணவத்தின், அகம்பாவத்தின் உச்சாணி கொம்பில் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறது பாஜக. இந்திய மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் அவர்களுக்கு.
இப்போ வாட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறது 2024 நோக்கிய வேலைகளை எல்லாரும் தொடங்கிட்டாங்க. காங்கிரஸ் ஆல்ரெடி 5 மாநில தேர்தல்களுக்கான வேலைகளையும் தொடங்கிட்டாங்க. இப்போ அந்த பாயிண்ட்டை வச்சு நகரும் பொழுது எலெக்ஷன்ஸை முன்னாடியே கொண்டு வருவதற்கான வேலைகளை வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. ஏன்னா 5 மாதம் இருக்குது உங்களுக்கு. இப்போ டைம் ஃப்ரேம் பண்ணிங்கனால ஜனவரியில் தான் இது வரும். ஐ திங்க் அவங்க 2004 இந்த தப்பை பண்ணி கையை சுட்டுக்கிட்டாங்க. வாஜ்பாய் காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா 2004 செப்டம்பரில் வர வேண்டிய எலெக்ஷனை ஏப்ரல் மே மாதங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணாங்க. அதனுடைய பலன் அனுபவித்தாங்க. ஏன்னா ஒரு நாள் பவரில் இருக்குதுன்றது எவ்வளோ பெரிய லாபம்ன்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். தேர்தல் வெற்றிகளையும் தேர்தலையுமே அரசியலாக அதை மட்டுமே அரசியலாக எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய தேர்தல் வெற்றிகளையும் அதிகார போதையை சுவைப்பதிலும் அதிகாரத்தை பயன்படுத்துவதிலும் பிரயோகிப்பதிலும் துஷ்பிரயோகம் செய்வதிலுமே தன்னுடைய முழு எனர்ஜியையும் செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கும் அமித்ஷா கூட்டத்திற்கும் கண்டிப்பாக தேர்தல்களை எல்லாம் முன்கூட்டியாக நடத்தி பதவி தோற்று போயிட்டால் என்ன பண்ணுறது? இன்னும் 5 மாதம் இருக்குது, 5 மாதம் விட்டுட்டு போகிறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் தேர்தல்களை முன்கூட்டி வருவதற்கு வாய்ப்புகள் 99% இல்லை என்று தான் நான் நம்புகிறேன். இதை ராகுல் காந்தி என்கிற ஒரு தனிநபர் அவரால் இவ்வளோ லாங்கர் இதுக்கு கேசஸையும் எடுத்துகிட்டு போய் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பேட்டில் பண்ண முடிஞ்சது, லீகலாக அதை அஃபோர்ட் பண்ண முடிஞ்சது என்பதால் நிகழ்ந்தது. சாமானியர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சாமானியனுக்கு இது நடக்காது. சாமானியனுக்கு இது நடக்கவே நடக்காது. ஏன்னா சாமானியனுக்கு டெஃபமேஷன் கேஸில் எந்த ஜட்ஜும் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்க மாட்டார். இது ரொம்ப அபரேஷன். த ஜட்ஜ்மெண்ட் இஸ் அட்ரோஷியஸ். அதனால் ரொம்ப ரொம்ப அட்டுழியமான ஒரு தீர்ப்பு அது. ஒரு சுதந்திர நாட்டில், ஜனநாயக நாட்டில் பேசின வார்த்தைக்காக ஒரு மனிதனை 2 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு உட்படுத்துவது என்பதும் எம்பி பதவியை பறிப்பது என்பதும் அட்டூழியத்தின் உச்சகாட்டம். இது ஜனநாயக படுகொலை, அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. இட்ஸ் அ ஜுடிஷியல் கில்லிங். அது ஸோ நல்ல வேளையாக உச்சநீதிமன்றம் அதற்கு தடை விதித்து ஒரு தடுப்பணை போட்டிருக்கிறது. சாமானிய மனிதனுக்கு இந்த சிக்கல் சத்தியமாக வராது. ஏன்னா டெஃபமேஷன் கேஸ்லாம் சாமானிய மனிதன் மேலே போட்டிங்கன்னா எந்த மேஜிஸ்ட்ரேட்டும் அதுக்கு 2 வருஷ தண்டனைலாம் கொடுக்கவே மாட்டார். அதனால் அந்த ஆங்கிளில் நாம் யோசிப்பது சரியானதாக இருக்காது. ஒரு நிறைவு கேள்வி சார். மோடி கவர்மெண்ட் மற்ற எல்லா விஷயங்களையும் ரொம்ப வேகமாக எப்போதும் இல்லாத அளவிற்கு ஒரு ஸ்பீடில் நகர்த்த தொடங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து அஃபிஷியல்ஸினுடைய எக்ஸ்டென்ஷனுங்கிறது செகண்ட் டென்யூர், தேர்ட் டென்யூர்னு இடி மிஸ்ராவுக்கு மட்டுமல்ல, ஹோம் செக்ரட்டரி அதே போல் கேபினெட் செக்ரட்டரின்னு போடுவதனுடைய பின்னணி என்னவாக இருக்குன்னு பார்க்குறீங்க? இது நேரடியாக கவர்மெண்ட் மெஷினரியை அவங்க ரோபஸ்ட்டாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா? இல்லை, லாங் டேர்மில் அது பெரிய டேமேஜ் பண்ணும். ஏன்னா ஒரு அதிகாரிக்கு எக்ஸ்டென்ஷன் ஒரு தடவை ஒரு 6 மாதம் கொடுக்கலாம். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பின்னால் வரக்கூடிய அதிகாரிகள் வாய்ப்பிழந்து போகிறார்கள். 2வது 60 வயசு ஆகிடுச்சு, 62 வயசு ஆகிடுச்சு, எது ஓய்வு பெறும் வயதோ அல்லது 65 வயசு ஆகுதுன்னா அதுக்கு பிறகு ரொம்ப ரேர் கேஸில் வேணால் ஒருத்தருக்கு 6 மாதம் அதிகபட்சம் 1 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம். அது கூட ரேர் கேஸில் தான். என்ன கேட்டால் அது கூட கொடுக்கக்கூடாது. ஓகே, ரேர் கேஸில் கொடுக்கலாம் 6 months ஆர் 1 year. அதை தாண்டி கொடுக்கறதெல்லாம் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. இது ஜனநாயக படுகொலைங்க. இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய சப்சிக்வெண்ட் ஜெனரேஷன்ஸ்க்கால அந்த பதவிக்கு வர முடியாது. ஆகவே இதை தனக்கு தோதான அதிகாரிகள், குலாம் போடக்கூடிய அதிகாரிகள், தன்னுடைய அடிமைகளாக காலடியில் விழுந்து கிடக்கக்கூடிய அதிகாரிகள் தனக்கு தேவை என்பதால் மோடி செய்து கொண்டிருக்கக்கூடிய அட்டுழியம் இது. ஆகவே இது நீடிக்கக்கூடாது. கண்டிப்பாக பார்ப்போம் சார் அடுத்தடுத்த நிலைகள் எப்படி பயணிக்கிறது. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் கான்ஃபிடென்ஸை பூஸ்டப் எதிர்க்கட்சிகளுக்கு கொடுத்துருக்கிறது அப்படின்னு இருக்கிறீங்க. மற்ற விஷயங்களை அவங்க யுனைட்டடாக எப்படி அணுகிறாங்க என்பதை பொறுத்தும், இந்த பக்கம் எப்படி பிஜேபி ரியாக்ட் பண்ணுறதுங்கிறத பொறுத்து அடுத்தடுத்த மாதங்களில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். நம்ம விரிவாக பேசுகிறோம். உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.